பாவலர் வைரமுத்து அவர்களின் உலகம். உன்னை பார்த்து உலகம் குறைக்கும், தன்னம்பிக்கை தளரவிடாதே. இரட்டை பேச்சு பேசும் உலகம், மிரட்டும் தம்பி மிரண்டு விடாதே. ஒவ்வொரு வாயிலும் ஒற்றை நாக்கு, உலகின் வாயில் இரட்டை நாக்கு. எனக்கு நேர்ந்த இழிமொழியெல்லாம் உனக்கு சொல்கிறேன், உள்ளத்தில் எழுது. இன்னிசை தமிழை எளிமை செய்தேன், இலக்கியமில்லை லேகியம் என்றது. திரைப்பாட்டுக்குள் செழுந்தமிழ் செய்தேன், பரிமேல் அழகரை வரச்சொல் என்றது. குறுந்தொகை கம்பன் கொட்டி முழக்கினேன், குண்டு சட்டியில் குதிரை என்றது. எலியட் நெருடா எல்லாம் சொன்னேன், திறமையெல்லாம் திருடியதென்றது. எளிய தோற்றமே இயல்பென இருந்தேன், வடுகப்பட்டி வழியுது என்றது. அழகாய் நானும் ஆடைகள் கொண்டேன், கழுதைக்கெதற்கு கண்மை என்றது. மேடையில் கால் மேல் கால் இட்டமர்ந்தேன், படித்த திமிர்தான் பணிவில்லை என்றது. மூத்தோர் வந்ததும் முதலில் எழுந்தேன், கவிஞன் அல்ல காக்கா என்றது. உயர்ந்தோர் பெருமை உவந்து புகழ்ந்தேன், காதில் பூ வைக்கிறான் கவனம் என்றது. விரல் நகத்தளவு விமர்சனம் செய்தேன், அறிவாள் எடுக்கிறான் ஆபத்து என்றது. மற்றவர் சூழ்ச்சியால் மண்ணில் விழுந்தேன், புத்தி கொழுத்தவன் புதைந்தான் என்றது. மூச்சு பிடித்து முட்டி முழைத்தேன், தந்திரக்காரன் தள்ளி நில் என்றது. பகையை கண்டு பைய நகர்ந்தேன், பயந்து விட்டான் பாவம் என்றது. மோதி மிதித்து முகத்தில் உமிழ்ந்தேன், விளங்கி விட்டதா மிருகம் என்றது. பணத்தில் பொருளில் பற்றற்று இருந்தேன், வறுமையின் விந்துவில் பிறந்தவன் என்றது. என்னை தேய்த்து மண்டபம் கட்டினேன், புலவன் இல்லை பூர்ஷ்வா என்றது. சொந்த ஊரிலே துளிநிலமில்லை, இவனா மண்ணின் மைந்தன் என்றது. தென்னை மரங்கள் தேடி வாங்கினேன், பண்ணையாரானான் பாமரன் என்றது. கயவர் கேட்டார் காசு மறுத்தேன், கறக்க முடியா கஞ்சன் என்றது. உண்மை இருந்தால் உருபொருள் கொடுத்தேன், உதறி திரியும் ஊதாரி என்றது. மங்கையரிடையே மௌனம் காத்தேன், கவிஞன் என்ற கர்வம் என்றது. பெண்கள் சிலருடன் பேசத் தொடங்கினேன், கண்களை கவனி காமம் என்றது. திசைகள் தோறும் தேதி கொடுத்தேன், ஐயோ புகழுக்கு அலைகிறான் என்றது. நேர குறைவு நிறுத்தி கொண்டேன், கணக்கு பார்க்கிறான் கவிஞன் என்றது. அப்படி இருந்தால் அதுவும் தப்பு, இப்படி இருந்தால் இதுவும் தப்பு. கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழல் பார்த்து தானே குறைக்கும். உலகின் வாயை தைத்திடு, அல்லது இரண்டு செவிகளை இறுக்கி மூடிடு. உலகின் வாயை தைப்பது கடினம், உந்தன் செவிகளை மூடுதல் சுலபம். நன்றி, வணக்கம்.